வெல்கம் பேக் டு ஹோம் பெட் பிளாக்ஸ். நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு கிட்டன் வரப்போகுது. அந்த கிட்டனை நம்ம போய் கலெக்ட் பண்ணிட்டு வர போகிறோம். அது எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வருது. சரி, ஓகே, அது பஸ்ஸில் வருது. நம்ம ஃபார்மில் இருந்து அதை போய் கலெக்ட் பண்ணலாம் போயிட்டுருக்கேன். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் வந்து ரஷ்யன் ப்ளூவில் வந்து கிட்டன் வேணும்னு கேட்டுட்ருக்கா. சரி, ஓகே, ரஷ்யன் ப்ளூ ரொம்ப நாளாக தேடி பார்த்தேன், எதுவுமே வரல. சரி, ஓகே, மார்க்கெட்லேயும் தேடான்னு தேடி பார்த்தா அப்பயும் கிடைக்கல. சரி, ஓகே, கடைசியாக பார்த்தா நம்மக்கிட்ட ஒரு நம்ம கிட்டன் வந்து ஒரு ரஷ்யன் ப்ளூ வந்துச்சு. ரஷ்யன் ப்ளூ சரி, ஓகே, எனக்கு எனக்கு அனுப்பிவிட்டுருன்னு சொல்லிட்டு எனக்கு நான் எடுத்துக்கிறேன், நான் வச்சு நான் வளர்க்க போகிறேன் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இங்கே பாருங்கள், பஸ்ஸில் வந்துடுச்சு. இந்த பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டுமே 1000 கொடுக்க வேண்டியிருக்கும். நம்ம ஒவ்வொரு கிட்டன் வாங்கினாலும் 1000 கொடுக்க வேண்டியிருக்கும். அதை நம்ம போய் கலெக்ட் பண்ணி வச்சு வந்து அடுத்த செகண்டே என்னை பார்த்து கற்றுனா, சரி, ஓகே, வாடா நம்ம வீட்டுக்கு போய் நம்ம உனக்கு தண்ணி இன்னும் வைக்கிறேன், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி நம்ம கோயம்பேடுலேருந்து நம்ம வேளச்சேரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் முன்னாடி வச்சுட்டு கிளம்புனேன். பார்த்தா பைக்கில் ஃபுல் காற்று அடிச்சனால அவன் இன்னும் கத்த ஆரம்பிச்சான். சரி, ஓகே, கொஞ்சம் பொறுமையாக போகலான்டா. பொறுமையாக போயிட்டு வீட்டுக்கு போய் வச்சு ஓப்பன் பண்ணி விட்டு பாருங்கள் என்ன பண்ணுறான் பாருங்கள், எப்படி இருக்கான் ரஷ்ய ப்ளூவில். இவர் வந்து ஒரு செ செமி பஞ்சு. இவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்தான், ஆக்டிவாக இருந்தான். ஆனால் வந்து ஒரு 40 டேஸ்க்குள்ளே தான் இருந்திருப்பான். ரொம்ப சின்ன பையன்தான். அவங்க பாருங்க வாங்கியாச்சு. நீ பாருங்கள் எட்டி பார்த்துட்டு இருக்காப்புல. சரி, ஓகே, வெளியே எடுத்து விட்லான்னு. சரி, ஓகே, வெளியே எடுத்து விட்லான்ட்டு வெளியே எடுத்து விட்டேன். வெளியே எடுத்து விட்டேன்னு இப்போ ஃபேஸ் பாருங்கள், இவன் செமி பஞ்சு செம்மையாக இருக்கான். சரி, வெளியே எடுத்து விட்டேன்னு பாருங்கள், அது தக்கலான்னு நடந்துருக்கேன். அவன் தலையனும் நிற்கலைன்னு பாருங்கள். என்னை பார்த்தோன்னே நல்லா ஓடி வரான். ஏன்னா நம்ம ஒரு அனிமல்ஸ்கிட்ட வந்து நம்ம பாசம் காட்டணும், அதை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். அதே நம்ம மனுஷங்கிட்ட பாசம் காட்டினோம்னா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், வந்த அடுத்த செகண்டே வந்து என் கூட எப்படி ஓடி பிடிச்சி விளாட்றானே. நான் கூப்பிட்டா ஓடி ஓடி வந்துட்டு இருந்தேன். அங்கிட்டு நான் இங்கிட்டு விளாண்டுட்டே இருந்தோம். அப்புறம் வந்து நம்ம வீட்டை கொஞ்சம் நோட்டம் போட்டான். ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன இருக்குது நீங்கள் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தான். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிப்சியும் போரஸும் வந்து பார்த்துட்டு பாருங்கள், போரஸ் எப்படி பார்த்துட்ருக்கான் அவனை. அதுக்கடுத்து ஜிப்சி வந்து கொஞ்சம் ரொம்ப பயப்படுவா. கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆகிறது கஷ்டம் தான். ஆனால் ஃப்ரெண்ட் ஆகிட்டா நல்லா ஃப்ரெண்ட் ஆகிக்குவா. பாருங்கள், எங்கே உள்ளேருந்து எட்டிட்டு பார்க்குற ரூம்லேருந்து. சரி, ஓகே, இந்த பையன் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கான், பசிக்கும் போலன்னு சொல்லிட்டு சாப்பாடு வைக்கலான்னு சாப்பாடை வச்சேன். சாப்பாடு வச்ச அடுத்த செகண்டே சாப்பிட ஆரம்பிச்சேன். அந்த மாதிரி எந்த பேர்ட்ஸோ கிட்டன்ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியேருந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி வருது உங்ககிட்ட, அப்படி இடமாறுது, வீடு இடமாறுது அப்படின்னாலே கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டம்தான். கொஞ்ச நாள் ஆகும். 1 நாள் 2 டேஸ் கூட ஆகலாம். பார்த்தீங்கன்னா இவன் வந்து அடுத்த செகண்டே வந்து சாப்பிட ஆரம்பிச்சான். சாப்பாடு போட்டு அடுத்த செகண்டே பாருங்கள் சாப்பிட ஆரம்பிச்சான். போரஸ் பாருங்கள் பதுங்கி பதுங்கி என்னடா இது, ஏதோ புதுசாக ஒரு ஜந்து வந்து கருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நோட்டம் போட்டுட்டு இருக்காப்புல போரஸு. சரி, ஓகே, ஃபீமேலாக மேலான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து அவர் ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு இருக்காப்புல. அவர் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பாடு சாப்பிட்டு நல்லா உடம்பு தெம்பாக்கிக்கிட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு செம ஆட்டம் போட்டாப்புல. வீடு ஃபுல்லாக செம ரவுண்ட்ஸு, இங்கிட்ட இங்கே போகிறது அப்படி போகிறது. போரஸ் போய் அம்புழுத்துறாப்புல. அவருக்கு அவனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் தலையே நிற்கலை. இன்னும் அங்கே தக்கலா பக்கலான்னு நடந்து போயிட்டுருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா செம வாளாக இருந்தான். போரஸ் வந்து 1 இயர் ஆகுது. போரஸே பார்த்தீங்கன்னா வந்து வாடா சண்டைக்கு வாடாங்கிறான், போய் அடிக்கிறான் போரஸ் வாள். பாருங்கள் சாப்பிட்ற வீடியோ பாருங்கள். வச்ச அடுத்த செகண்ட் சாப்பிட்டான். என்ன தட்டில் வச்சா சாப்பிட மாட்டேங்கன்னா கொஞ்சம் தரையில் போட்டு அடுத்த செகண்ட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவனுக்கு சாப்பாடு, நம்ம ஒரு கிட்டனோ ஒரு பேர்ட்ஸோ ஏதோ வச்சுருக்கீங்கன்னா அப்படின்னா அது எப்பயுமே சாப்பாடு சாப்பிட்டு வச்சனால ஹெல்த்தியாக இருக்குன்னு தான் அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புல வந்து ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் இருக்குது. இப்போ கிட்டன் பார்த்தீங்கன்னா உடம்பை க்ளீன் பண்ணுவாங்க, நிக் பண்ணி க்ளீன் பண்ணுவாங்க தினமும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணாலே கிட்டன் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு தான் அர்த்தம். அவங்க சோர்வாக இருக்காங்க அப்படின்னா க்ளீன் பண்ண மாட்டாங்க. இவர் சாப்பிட்டு நல்லா ஒரு ஆட்டம் போட்டுட்டு என்ன பண்ணாரு பார்த்தீங்கன்னா பெட்டில் ஏறி படுத்து தூங்கிட்டாப்புல. அதுவும் ஃபேன் போட்டு நல்லா பெட்டில் ஏறி படுத்து தூங்கிட்டாப்புல. சரி, கொஞ்சம் சின்ன பையன் தூங்க விட்டாச்சு. தூங்க விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு கூண்டு செட்டப் போட்டிருக்கேன். அந்த கூண்டில் வந்து சாப்பாடு தண்ணி லிட்டர் எல்லாமே வச்சாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சின்ன பையனாக இருக்கான். இப்போ நான் வேலைக்கு போன பிறகு என்ன பண்ணுறது, போரஸ் ஜிப்ஸி விளாண்டு இவங்க ஏதாவது உடம்பு இதாயிரும். சரி, ஓகே, இவனுக்கு ஒரு பேர் வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஒரு 7 பேர் முடிவு பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரியா தான் சீஃப் பெஸ்ட்டு. ரியா தான் நமக்கு அந்த பேர் சூஸ் பண்ண போகிறா. ஏன்னா என் ஒய்ஃபு எல்லாருமே சூஸ் பண்ணாங்க, ஒவ்வொரு பேர் வந்துச்சு. இப்போ கடைசியாக ஃபைனலாக ரியா சூஸ் பண்ணுற பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மைலோ. இங்கே பாருங்கள், மைலோ. இந்த பேர் தான் என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனால் அந்த குட்டி பையனும் மைலோன்னு தான் சூஸ் பண்ணான். போரஸும் மைலோன்னு தான் சூஸ் பண்ணான். ஆனால் எனக்கு வந்து இந்த பேர் நான் சூஸ் பண்ணல. எனக்கு இந்த பேர் நான் சூஸ் பண்ணல. நான் சூஸ் பண்ண பேர் பார்த்தீங்கன்னா ஸ்காட்சு. அது நமக்கு வரல. நம்ம ரியா ஏன்னா நம்ம குழுக்கள் முறையில் தான் நம்ம எடுத்தோம்.
சரி அதனால நான் சரி ரியா எடுத்த பேரே வச்சிடலாம். அது பார்த்தீங்கன்னா ரியா எடுத்தது பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபுக்கு அவனுக்கு பிடிச்ச மாதிரியே இருந்துச்சு பேர். இங்கே பாருங்கள் அந்த பையனை எப்படி கையில் வச்சுருக்கேன்னு. சும்மா ஒரு 5 நிமிஷம் இருக்க மாட்டேங்கிறாங்க. கையை கடிக்கிறான், காலை கடிக்கிறான், அப்படியே துடு துடுன்னு ஓடினே இருக்கான். பாருங்கள் எப்படி விளாண்டுட்டு இருக்கான்னு. இதுக்கு முன்னாடி பாருங்கள் அவன் விளாண்டுட்டு இருக்க வீடியோவில் ஃபன்னி வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கிட்டன்ஸும் சேல்ஸ் இருக்குது. இப்போ லோ பட்ஜெட்டும் இருக்குது. நீங்கள் லாட்டாக எடுத்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நம்ம பண்ணித்தரலாம் பெஸ்ட் ப்ரைஸில். குவாலிட்டியும் நம்மளுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். அந்த ப்ரைஸுக்கு இந்த இவ்வளோ குவாலிட்டியா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. இவர்கிட்ட வந்து ஒரு 2 மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா என்கிட்ட நல்லா அட்டாச் ஆகிட்டான். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் அவன் உள்ளேருந்து வந்தான்ல, பயத்துலேருந்து வரும்போது நம்மளுக்கு ஆதரவு கொடுத்தோம். அதனால் நம்ம நல்லா பார்த்துக்கிட்டு நம்ம கூட நல்லா ஃப்ரெண்டாக பழக ஆரம்பிச்சிட்டான். அவன் கண்ணை பாருங்க, ஒரு கோஸ்ட் மாதிரியே இருக்கும் கண்ணு. இவனை வெயிலில் போட்டுனீங்க அப்படியே ஒரு கோஸ்ட் மாதிரியே இருப்பான். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கிட்டன் அல்லது பேர்ட்ஸ் தேவைப்படுச்சுன்னா என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன் வேணாலும் நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.